அந்த சீன் மட்டும் இந்த இடத்துல தான் வந்து எடுத்தாங்க. அப்புறம் முன்ன ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, சேம் வந்து இந்த ஏரியாக்குள்ளே நுழைஞ்சாலே வந்து இயற்கையாக காற்று வந்து நல்லா காற்றடிக்கும். காற்றடிக்குது, நான் பேசுகிறது ஒழுங்காக கேட்காதுன்னு நினைக்கிறேன். இந்த பிளேஸ்க்குள்ளே வந்தாலே ஜில்லுன்னு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும். சப்போஸ் இந்த பக்கம் வெளியூர்காரர் யாராச்சும் வந்தால் இந்த ஏரியா வந்து பார்த்துட்டு போங்க. மைண்டும் மனசும் ரிலாக்ஸாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். பார்க்கும்போதே இது வந்து சூப்பராக அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த அலைகள் எப்படி வந்துட்டுருக்கு, காற்று சூப்பராக அடிச்சுட்ருக்கு. நானும் இப்போ தான் நியூவாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஷாம்லா வெஸ்டேஜ் ஹாப்பி லைஃப்னு இருக்கும். இந்த சேனலை வந்து ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்பால் அடுத்தடுத்து வரணும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன முக்கியமான இம்பார்ட்டண்ட்டாக நான் எடுத்து நெக்ஸ்ட் வீடியோவை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், வீடியோவாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.